இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா இது வாஷ் பேசின். இந்த வாஷ் பேசின் கீழே இருக்கிற ஓஸ் இருக்கு இல்லையா, அந்த ஓஸ் வந்து லீக் ஆகுது. அதனால நம்ம என்ன பண்றோம், புதுசா ஓஸ் மாத்த போறோம். அந்த லீக் ஆகுதுனால வாளி வச்சிருக்காங்க, பாத்தீங்கன்னா வாளி வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா அப்படி தொட்டு கட்டுற பாருங்க, தண்ணி அப்படியே தண்ணி தெரியுதுங்களா, தண்ணி அப்படியே நிறைய வர வர சொட்டிக்கிட்டே இருக்கும். தண்ணி தெரியுதுங்களா, தண்ணி சொட்டுறதுனால வாளி வச்சிருக்காங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா புது ஓஸ் மாத்த போறோம். இதுதான் பாத்தீங்கன்னா புது ஓஸ் வாங்கியாச்சு. இதுதான் இப்ப நம்ம மாத்த போறோம். நீங்க இந்த பைப்பு கடைங்களே கேட்டாலே இந்த ஓஸ் கொடுப்பாங்க. இந்த ஓஸ் கொடுப்பாங்க, ஒரு 40 ரூபா இருக்கும் இந்த ஓஸ். இதை வாங்கி நீங்க மாட்டிடலாம். இந்த ஓஸை தான் நம்ம மாட்ட போறோம். இப்ப இந்த ஓஸ் பைப்பை நம்ம வெளியே எடுக்க போறோம். பாத்தீங்கன்னா இதை நம்ம நீட்டலாம், இவ்வளவு நீட்டலாம். வேணும் போது நம்ம சுருக்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் தேவைன்னா இந்த அளவுக்கு சுருக்கிக்கலாம், இல்ல இந்த அளவுக்கு தேவைதான் இந்த அளவுக்கு சுருக்கலாம், ஃபுல்லாவும் சுருக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சுருக்கிக்கலாம், எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம நீட்டிக்கலாம். இதுக்கு பேரு என்ன சொல்லுவாங்கன்னா ஃபிளெக்சிபிள் ஹோஸ் பைப்புன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரு ஃபிளெக்சிபிள் ஹோஸ் பைப். நமக்கு தேவையான அளவுக்கு நீட்டிக்கலாம், தேவையான அளவுக்கு சுருக்கிக்கலாம். அதனால தான் இதுக்கு பேர் ஃபிளெக்சிபிள் ஹோஸ் பைப். இப்போ நம்ம இதை ஃபிட் பண்ண போறோம். ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திருவணும் அப்படி, ஏன்னா இது சுத்துது. அதனால இந்த மேல இருக்கிற பவுலை நீங்க நல்லா கெட்டியா பிடிச்சிக்கிட்டு இது சுத்தணும். பாத்தீங்கன்னா பழச வெளியே எடுத்தாச்சு. இந்த அழுக்கெல்லாம் இருக்கும், இதை கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை போடணும். நம்ம இதை நவுந்துட்டு இருக்கோம், இதை பிடிச்சிட்டு இதை திருப்பணும். ஆன்டி கிளாக் வைஸ் திருப்பா வந்துடும். ஏதாவது திரி மாரி நார் மாரி பழிஞ்சிருக்கும், அதை நீங்க கிளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்ப நம்ம இதை ஃபிட் பண்ண போறோம். அப்படியே கிளாக் வைஸ்ல முடுக்க வேண்டியதுதான். முடிக்காச்சு, அவ்வளவுதான். ரொம்ப முடிக்கினீங்கன்னா உடஞ்சிக்குது, முடிக்காச்சு. ஒரு டைட்டு ஒண்ணு, அவ்வளவுதான், முடிக்காச்சு. நம்ம இப்ப என்ன பண்ணுறோம், இழுத்துக்கு போறோம். நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு இழுத்துக்க வேண்டியது. அது நல்லா நீங்க உள்ள தள்ளிக்கணும், தேவையான அளவுக்கு இழுத்து உள்ள தள்ளிக்க வேண்டியதுதான். தேவையான அளவுக்கு இழுத்து நம்ம உள்ள தள்ளிக்க வேண்டியதுதான். நல்லா டைட் பண்ணியாச்சு. தேவையான அளவுக்கு இழுத்து நம்ம உள்ள தள்ளிக்க வேண்டியதுதான். தேவையான நல்லா உள்ள தள்ளிக்கங்க, அவன் தண்ணி லீக் ஆகாது. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு வேலை. இந்த வீடியோ இதோட முடியுது.